வெல்கம் டு அவர் கிராஃப்ட்ஸ் மரசு. இன்னைக்கு நம்மளோட கிச்சனில் கருப்பு கொண்டக்கடலை யூஸ் பண்ணி சூப்பராக ஒரு கிரேவி பண்ண போகிறோம். நம்ம யூஸ்வலாக பண்ணாமல் அதில் வேர்க்கடலை, தேங்காய், கொஞ்சம் கருப்பு எள் இதெல்லாம் அரைச்சி ஊற்றி பண்ணோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். சிம்பிளான அந்த ரெசிபி பார்க்கலாமா? கருப்பு கொண்டக்கடலையை ஒரு 8 ஹவர்ஸ் ஊற வச்சு எடுத்திருக்கோம். அதை குக்கரில் வேக வச்சுக்க போகிறோம். பொரிக்காஞ்சட்டியில் பார்த்தீங்கன்னா கருப்பு எள், தேங்காய் துருவல், வேர்க்கடலை, சோம்பு, சீரகம் இதெல்லாம் எடுத்து நம்ம சூப்பராக வறுத்து எடுத்துக்க போகிறோம். இதை வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு சூப்பராக ஒரு பேஸ்ட்டாக வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். கொண்டக்கடலையை ஒரு 8 விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக்கரில் சூப்பராக குக் பண்ணி எடுத்திருக்கோம். இப்போ அதே குக்கரை வந்து இப்போ நான் அடுப்பில் வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். நல்லெண்ணெய் பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ அது எண்ணெய் சூடான உடனே இதில் நாம் கடுகு போட்டுடலாம். கடுகு பொரிஞ்ச உடனேயே பெரிய வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை அப்படியே நம்ம இந்த எண்ணெயில் சேர்த்து சூப்பராக வதக்கிக்க போகிறோம். வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதோட உரிச்ச பூண்டு பல் ஒரு 10 பல் எடுத்து நாம் அதையும் சேர்த்துக்க போகிறோம். 10 இல்லை ஒரு 15 பல் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். பூண்டையும் நாம் சேர்த்து சூப்பராக இந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கிக்க போகிறோம். தக்காளி வந்து நாட்டுப்பழம் யூஸ் பண்ணுங்கள். நாட்டுப்பழம் வந்து உடம்புக்கும் நல்லது, அதே மாதிரி குழம்புக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாட்டு தக்காளி 2 எடுத்திருக்கேன். அதை நல்லா கட் பண்ணி அதோடு சேர்த்து வதக்கிக்க போகிறேன். வெங்காயம், தக்காளி, பூண்டு 3மே பார்த்திங்கன்னா நல்லெண்ணெயில் சூப்பராக நமக்கு வதங்கிட்டு இருக்குது. இப்போ மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் தேவையான அளவு சேர்க்குறோம். காரத்துக்கு வத்தல் பொடி, கொத்தமல்லி பொடியும் சேர்த்துக்க போகிறோம். வத்தல் பொடி 1 டேபிள் ஸ்பூன் போடுறோன்னா கொத்தமல்லி பொடி வந்து 2 டேபிள் ஸ்பூன் போடுங்க. இந்த மசாலாவுமே நமக்கு நல்லெண்ணெயில் ஒரு 2 மினிட்ஸ் நம்ம நல்லா குக் பண்ணிக்க போகிறோம். கொண்டக்கடலையில் பார்த்திங்கன்னா கருப்பு கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலை 2மே இருக்குது இல்லையா? இதில் உடம்புக்கு எது ரொம்ப நல்லது அப்படின்னா கருப்பு கொண்டக்கடலை தான் நமக்கு ரொம்ப நல்லது. ஸோ இப்போ மசாலா வெந்துருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா கொண்டக்கடலை, அதை நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். நீங்கள் வேக வைக்கிறச்சு இருக்கிற தண்ணி இருக்கும் இல்லையா, அதையுமே இதில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. வேஸ்ட் பண்ண வேண்டாம். குழம்புக்கு வந்து யூஸ்வலாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா குழம்பும் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ கடலை பார்த்திங்கன்னா நம்ம 8 விசில் வச்சோம் இல்லையா, நல்லா சூப்பராக குக் ஆகிருக்குது. இப்போ அதையும் நம்ம குக்கரில் சேர்த்துக்கிட்டோம். இப்போ ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லையா ஃபைன் பேஸ்ட், அதை வந்து இதில் உள்ள மிக்ஸ் பண்ணிக்கிறோம். வேர்க்கடலை, கருப்பு எள், தேங்காயெல்லாம் சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா அந்த குழம்பு வந்து ரொம்ப நல்லா வாசனையாகவும் இருக்கும். ஸோ இப்போ இதை ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வேக வச்ச கடலையை ஃபுல்லாக ஃபஸ்ட்டு போட்டுடாமல் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதை வந்து மிக்சியில் ஒரு சுற்றி குழம்புல வந்து போட்டுடுங்க. அப்போ குழம்பு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா ரிச்சான ஒரு லுக்கில் இருக்கும் நமக்கு. இப்போ சூப்பராக வந்து நமக்கு கருப்பு கொண்டக்கடலை கிரேவி வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. பெருங்காயத்தூள் லாஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி சால்ட்டும் வந்து நம்ம இதில் சேர்த்துக்கணும். இப்போ குக்கர் மூடி வச்சிடலாம். அகெயின் ஒரு 5 விசில்ஸ் விட்டுட்டு ஆஃப் பண்ண போகிறோம். இறக்குனதுக்கப்புறம் மேலே நான் கறி லீவ்ஸ் போடுறேன். கருவேப்பிலை பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா வாசனையாகவும் இருக்குது. சூப்பராக நமக்கு கருப்பு கொண்டக்கடலையில் வந்து குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. சிம்பிளான அந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.